friends, வணக்கம். I am Mano from Mano View channel. Viewers எல்லாருக்கும் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பைக்ல தான் போலாம்னு இருக்கோம். ஹெல்மெட் இஸ் மஸ்ட். இன்னைக்கு நம்ம கும்பக்கரை அருவிக்கு போலாம்னு இருக்கோம். எங்க இருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு பிளாக் பண்ணலான்னு இருக்கோம். நம்ம இப்போ தேனி ரோட்டில் நிற்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். Hi friends, இப்போ நம்ம வந்து தேனி ரோட்டில் இருக்கோம். ரைட்டில் பார்த்தீங்கன்னா கும்பக்கரை அருவிக்கு ரோடு போகுது. அங்கே போர்டு கூட வச்சுருக்காங்க, கும்பக்கரை அருவி தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஏதோ இந்த இடத்துல பார்த்தீங்களா அங்கே வச்சுருக்காங்க. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கும்பக்கரைக்கு போயிட்டு அந்த ரைட்டில் பெண்டு கட் பண்ணி வர்ற டைமில் பார்த்தீங்கன்னா ரைட்டில் தண்ணி ஓட ஒன்று போயிட்டுருக்கு, ஆறு ஒன்று போயிட்டுருக்கு. அதில் குளிச்சுட்ருக்காங்க. ஆக்சுவலி அங்கேருந்து தான் தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் ஊரெல்லாம் பம்பு செட் இருக்குது. ஆனால் எங்கள் ஊரெல்லாம் பம்பு செட்டில் தண்ணி வந்து வருஷ கணக்கில் ஆகுங்க. பார்த்தீங்களா? பொருள் ஏதாவது டீ எதாவது சாப்பிட்டு போகலாம். ஏன்னா காலைல சீக்கிரமே கிளம்புறதுனால பசியாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு சோகமான விஷயம். இப்போ வந்து கும்பக்கரை அருவிக்கு போகிற வழியில் கேட் ஒன்று இருக்குது. அந்த தெரு பார்த்திங்களா, அந்த கேட்டுக்கிட்ட தாண்டி வந்தாச்சு. பட் ஆனால் நிறைய தண்ணி போயிட்டுருக்கனால மேலே போலீஸ் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் குளிக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க அதாவது போய் பார்ப்போம். ரொம்ப நேரம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் கடையில் கேட்டோம். அவங்க சொன்னாங்க ரைட்டில் வந்து உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே போனீங்கன்னா குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, அங்கேருந்து வந்து அருவியை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு போகலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் கீழே தண்ணி வந்துட்டுருக்கு, குளிக்க முடியுது. இங்கே இருங்களேன், பலாப்பழம் இப்படி பழுத்துருக்கு வருங்களேன். பழுக்கல, காயாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வருங்க எப்படி இருக்கு வருங்க, கை கிட்ட. இதெல்லாம் விலை கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே வருங்க, மேலே ஒன்று இருக்கு வருங்க. இங்கே ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அனாமத்தாக கிடக்கு. ஆனால் காட்டோட நம்மளை கொண்டே விடுவாங்க. ஒவ்வொரு விளாகர்ஸும் எந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறப்போ வந்து என்னடா வீடியோ போட்டு இவ்வளோ வியூவர்ஸ் தான் இருக்காங்க, இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போடுறதை விட்டுட்டு சேனலில் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. வீடியோஸ் போடுறதே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நான் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்க மாட்டேன். நான் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னோடய வீடியோஸ் வந்து ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு துணையாக இருக்கணும்.
ஓகே, இன்றைக்கி விளாக் வந்து நான் முடிச்சுக்கிறேன். என்னடா அது கும்பக்கரை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் தண்ணி ஓடையை மட்டும் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மேலே வந்து அலோட் பண்ணல. சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோ இந்த இடத்துக்கு வந்து ஃபால்ஸை ஃபுல்லாக எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு என்னோடய சேனலில் வந்து கம்மியான வியூஸ் தான் இருக்குது. கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு 60 சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, அவ்வளோதான் இருக்காங்க. கண்டிப்பாக 100 சப்ஸ்கிரைபர் வந்தோடனே ஒரு ட்ரீட் வைக்கலான் இருக்கேன். ஒரு நல்ல விஷயம் பண்ணலான் இருக்கேன். ஓகே வியூவர்ஸ், ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் வீடியோவில் நான் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃபார் யூ வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.